வெல்கம் பேக் டு மை சேனல். நீங்கள் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படியே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் டெய்லி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்பி டால் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் இந்த மாதிரி ஃபோல்டபிள் டால் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூட் டால்ஸ் வாங்கியிருந்தேன். இதோட ரிவ்யூவை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் இந்த குட்டி டால் ரிவ்யூ பண்ணிடலாம். அதில் ஹாப்பி டே அப்படின்னு போட்டுருந்துச்சு. இதில் டோட்டலி 12 டால்ஸ் இருந்துச்சு. எதுக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ நம்ம ஸ்கூல் மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இந்த டால்ஸ் எல்லாமே தேவைப்படும். அதோட அந்த ஷாப்லேயுமே தனியாக தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது சிங்கிள் பீஸாக நம்ம கிடைக்காது, ஹோல்சேலாக தான் கிடைக்கும். இது நான் 190 ருபீஸ்க்கு வாங்கினேன். எம்ஆர்பி ரேட் ஒரு 200. ஓகேவா? ஸோ 220 போல் அந்த மாதிரி இருந்தது. பட் நான் வாங்கின ரேட் 190 ருபீஸ். ஸோ இது நான் ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். ஓகேவா? அதுக்கடுத்து இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பேக்கேஜிங் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டாலை பொறுத்த வரைக்கும் எந்த டேமேஜுமே இல்லை. எல்லா டால்ஸுமே ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. ஒவ்வொரு டாலுக்குமே ஒவ்வொரு ஹேர் கலர், ஒவ்வொரு ட்ரெஸ் வேர் பண்ணியிருந்தது. ஒரு 2 டால்ஸ்க்கு மட்டும் லாங் ஹேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ மற்ற டால்ஸ்க்குலாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், குட்டி ஹேர் தான் இருக்கும். ஒரு 2 டால் 3 டால் அந்த மாதிரி ஜோடியாக நமக்கு ட்ரெஸ் சேமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஷூஸ் வேர் பண்ணிருந்துச்சு. அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் ஹேண்ட்ஸ் மூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? கை இப்படி தூக்கிக்கலாம். அது மாதிரி காலுமே மூவ் பண்ணிக்கலாம். பட் மடக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் பெரிய டால் வாங்கியிருந்தேன். இந்த பெரிய டால் ஃபோல்டபிள். இது 3+ ஏஜஸ் போட்டிருந்தாங்க விளையாடுறதுக்கு. எவ்ரி கேர்ள் ஹேஸ் அ பிரின்சஸ் ட்ரீம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த டால் ஒரு பியூட்டிஃபுல்லான பேக்ரவுண்ட்லேருந்து ஃபோட்டோ எடுத்த மாதிரி சூப்பராக இருந்தது. அது கூட நம்ம கட் பண்ணி ஃபோட்டோ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலில் டோட்டலி 4 கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது. பட் நான் பார்த்த 3 கலர்ஸ் தான் நான் நேரடியாக பார்த்தேன். ஸோ பிங்க், ப்ளூ, கிரீன் தான் பார்த்தேன். ஓகேவா? சில்வர் கலர் இருந்துச்சுன்னா அது வாங்கியிருக்கலாம். பிகாஸ் சில்வர் கலர்ல கோல்டன் ஹேர் கொடுத்துருந்தாங்க. கோல்டன் ஹேர் அப்படின்னா எல்லா ட்ரெஸ் போட்டாலுமே செட் ஆகிடும். பிங்க் ஹேர் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒன்றரை ட்ரெஸ் கொஞ்சம் செட் ஆகாது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல. க்ரீன் அண்ட் ப்ளூ கம்பேர் பண்ணும்போது இது பெட்டராக இருந்தது. ஸோ இது 220 ருபீஸ்க்கே கிடச்சிது எனக்கு. ஓகேவா? இதுவுமே நான் லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். 2 டாலுமே நான் ஒரே ஷாப்பில் தான் வாங்கினேன். ஸோ இது ஒர்த்து தான். ஸோ ஒரு சில ஷாப்ஸில் கை கால் மடக்காத டாலே ரொம்ப ரேட் 400 500 போல் இருந்தது. அதை கம்பேர் பண்ணும்போது இது ஓகேவா தான் இருந்தது. ஓகேவா? நல்லா பேக்கேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஸோ செலோ டேப்லாம் நல்லா போட்டு ஒட்டி வச்சுருந்தாங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டு தான் உங்ககிட்டே காட்டுறேன். ஓகேவா? ஸோ ஓப்பன் பண்ணோடனே டால் அப்படியே விழுந்துரும்னு நினச்சேன். பட் ஆனால் அப்படி இல்லை. சரிங்களா? ஸோ டாலை போட்டு நல்லா கட்டி வச்சுருந்தாங்க. உள்ள ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த பாக்ஸ் தனி தான். ஓகேவா? ஸோ அந்த பாக்ஸில் டிரான்ஸ்பரண்டாக போட்டிருந்தாங்க, நம்ம டால் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் எடுத்தோடனே டக்குன்னு வெளியே வந்துடும் தான் நினச்சேன். பட் அப்படிலாம் இல்லை. நல்லா குவாலிட்டியாக நல்லா ரேப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதில் எல்லாமே போட்டு லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஸோ இப்போ அதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பேக் சைட் போட்டு கட்டி வச்சுருக்காங்க அந்த டாலை. ஓகேவா? இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். சிசர் வச்சு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருந்தது. இந்த டாலில் ஒன்று மட்டும் நான் பார்க்காம வாங்கிட்டேன். அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் கட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் டால் வாங்குறதா இருந்தால் கடையில் வச்சு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லாம் போட்டிருக்கா. இப்போ மற்ற டாலையும் கம்பேர் பண்ணிவிட்டு இதை பார்த்து வாங்குங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த டால் கை கால்லாம் மடக்கும். அது மாதிரி ஹேர்ஸ் ரொம்ப லென்த்தாக இருந்தது. ரொம்ப இல்லை, மீடியமாக இருந்தது. ஓரளவு முதுகு வரைக்கும் இருந்ததுன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நல்லா இருந்தது. நல்லா ஃப்ரிஸியாக நல்லா ஷைனிங்காக இருந்தது. ஃபேஸுமே நல்லா சூப்பராக இருந்தது. நான் என்னத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இயரிங் ஒன்றே ஒன்று வியர் பண்ணியிருந்தது. ஓகேவா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நான் செக் பண்ணாமல் வாங்கிட்டேன் போல் இருக்கு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதில் குட்டியாக ரப்பர் பேண்ட் மாதிரி வேறு போட்டுருந்துச்சு. இந்த சைடு பார்த்தா அது தலையில் வியர் பண்ணியிருந்தது. சரி, தலையில் போடுறதுக்கு தான் தெரியாமல் கம்மலில் மாட்டிக்கிச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ அது கூட ரொம்ப பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் நம்ம கம்மல் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் தோணுச்சு. மற்றபடி வேறெல்லாம் சூப்பராக இருந்தது. இதுதான் நான் ஃபோல்டபிள் டால் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் தான் நினச்சேன் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு. பட் ரொம்ப சூப்பராக நல்லா ஸ்மூத்தாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கை கால் வரைக்கும் கால் மடக்க முடியுமா கேட்டு தான் வாங்கினேன். அதுவுமே மடக்க முடிஞ்சு. கால் மட்டும் கொஞ்சம் ஹார்டாக அந்த மாதிரி இருந்தது. கை கொஞ்சம் சூப்பராக இருந்தது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓகேவா இருந்தது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் காலில் சாக்ஸ் வேர் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் கையில் பேங்கிள்ஸ், அப்புறம் செயின், கம்மல்லாம் போட்டிருந்தது. கம்மல் மட்டும் ஒன்று தான் கொடுத்தாங்க. ஸோ ஓகே. அதுக்கப்புறம் ஹேர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டால் ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ ட்ரெஸ் நல்லா மாடர்ன் ட்ரெஸ் போல். இந்த குட்டி டாலோட ஹேரை விட இந்த டாலோட ஹேர் நல்லா சாஃப்டாக ஃப்ரிஸியாக இருந்தது. இந்த கம்மல் நம்ம யூஸ் பண்ண முடியுமா என்னன்னு தெரில. பார்க்குறக்கு நெத்திச்சுடி மாதிரி தான் இருந்தது. ஓகேவா? ஸோ நெத்திச்சுடி மாதிரி இருந்தது. கம்மலாக போட்டால் கம்மல் மாதிரி இருக்கும் போல இருக்குது. ஓகே. ஸோ செயின் ரிமூவ் பண்ணிக்கலாம் போல். ஸோ செயின் போட்டால் தான் நல்லா அந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான். ஓகேவா? இந்த டாலுக்கு ஷூ தான் நான் நினச்சேன் பாக்ஸ்குள்ளே வச்சு பார்க்கும்போது. பட் இது ஷூ வியர் பண்ணல.
சாக்ஸ் தான் வியர் பண்ணியிருந்தது. ஓகேவா? ஸோ நீங்கள் ஷாப்ஸில் போய் வாங்குறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கேட்டு பார்த்துட்டு வாங்குங்க. ஓகேவா? ஸோ கம்மல்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இது ஓரளவு ஓகே தான். ஸோ சூப்பர் பாய் தான் இருந்தது. நல்லா குவாலிட்டியான டாலாக தான் இருந்தது. கையெல்லாமே நல்லா ஃபோல்டபுளாக சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிக்கான்னு சொல்லுங்கள். இந்த டால் நம்ம வந்து பார்பி ஷோஸ் பண்ணுறதுக்கு இனிமேல் இதை தான் நான் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். இதுனா இந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? ஸோ நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீக்லி ஒன்ஸ் இனிமேல் நம்ம சேனலில் பார்பி ஷோஸ் வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி குட்டி டால்லாம் லிஃப்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி அதுக்கெலாம் இந்த டாலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த டாயை வாங்கினேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்போ தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி ஹேர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. தொடருக்கு அவ்வளோ சாஃப்டாக நல்லா புசுன்னு இருந்தது. நம்மளும் இதே மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணிவிட்டு சிக்கெல்லாம் ஆகாமல் பார்த்துக்கிட்டோம்னா இதே மாதிரி மெயின்டைன் ஆகும். பட் அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகே, இருந்தாலும் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ மற்றபடி அதுவும் இல்லை, இந்த டால் ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. உங்களுக்கு சாக்ஸ் வந்து கழட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஆனால் மற்ற ட்ரெஸ்ஸுக்குலாம் அந்த சாக்ஸ் வந்து போட்டால் நல்லா இருக்காது. ஓகேவா? ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அது ஷார்ட்ஸ் மாதிரி ஸ்கர்ட்ஸ் போட்டிருக்கல. ஸோ அதான். ஓகேவா? இப்போ வாங்க அதை வந்து அவுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். எல்லாமே ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பேங்கிள், அதுக்கப்புறம் செயின். ஓகேவா? ஸோ சாக்ஸுக்கு பதிலாக ஷூ கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம எப்போவுமே இதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ இது வந்து ரேராக யூஸ் பண்ணுற மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதை நம்ம எப்போவும் யூஸ் பண்ண வேணாம். ஓகேவா? இப்போ சாக்ஸ் கழட்டி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும் சாக்ஸ் போட்டுறது அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் அந்த ஸ்கர்ட் கொஞ்சம் குட்டியாக இருக்கிறது தான் இது. ஓகேவா? நம்ம ஃபுல் ஃப்ராக்லாம் போட்டோம்னா தெரியாது. ஸோ மேபி நம்ம வந்து இதை சாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். பட் ஆனால் ஷூ மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல் ஃப்ராக் போட்டாலும் போட்டுக்கலாம், குட்டியாக தானே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு இந்த டால் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த டால் பிடிச்சிருக்கா இல்லை குட்டி டால் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் நம்மளுடைய பார்பி ஷோவில் அட்ராசைட்ஸ் பண்ணுற பார்பி. ஸோ இந்த பார்பிக்கு ஒரு அக்காவும் வருவாங்க இனிமேல். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி நம்ம வீடியோ தான் மிஸ் பண்ணாதீங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்பி ஷோஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.